ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்ஃபோடிவ் தமிழ். எனக்கு வந்து கொஞ்சம் பேர் ஒரு 2-3 பேர் வந்து சிக்ஸ் பற்றி கேட்டிருந்தாங்க. சிக்ஸ் பற்றி என்னென்னா, இவங்க தான் இப்போ ரீசெண்டாக பிறந்த இப்போ சிக்ஸ் பேரண்ட் வந்து சிக்கை வெளியே தள்ளி விட்டுருச்சு, ஃபீட் பண்ணலை, கொத்துது அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே வந்து சிக்ஸு கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா அடுத்த மேட்டிங்க்கு ரெடி ஆகிடுவாங்க. அதனால் சிக்ஸு உள்ளே இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. சில பேர்டு வந்து ஃபீட் பண்ணும், சில பேர்டு வந்து வெளியே தள்ளி விட்டுரும், சில பேர்டு வந்து வெளியே இருக்குது அப்படியே கொத்தி கொள்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் வெளியே தள்ளி விட்டுச்சுன்னா திருப்பி பானைக்குள்ளே எடுத்து வைக்காதீங்க. அதே மாதிரி ஹேண்ட் ஃபீடும் பண்ணணும்னு ட்ரை பண்ண வேணாம். இந்த லெவலில் இருக்க சிக்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு செல்ஃப் ஃபீட் எடுக்க தெரியாது. பட் சிலது வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து ஃபீட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஃபெதர் வளர்ந்துருச்சு அப்படின்னா அதுவே ஃபீட் எடுத்துக்கணும். அதை நீங்கள் தனியாக இது பண்ண வேண்டாம். பட் பேரண்ட் கொத்துதான் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. அப்போ தான் பெரிய வீடியோ போடுவோம். அது வரைக்கும் ஷார்ட் வீடியோ தான். தேங்க்யூ ஸோ மச். பை.